நடிகர் யோகி பாபுவை வைத்து நான் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கும் படத்துல கேமியோ பண்ண நடிகர் ஜெய் கேட்டாரு மற்றும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கேட்டாங்க. பட் நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு நடிகர் ஜெயம் ரவி சொல்லியிருக்கின்றார். ஏனென்றால் கதை ஒரு நேர்கோட்டில் போயிட்டு இருக்கும்போது திடீரென்று கேமியோவை உள்ள கொண்டு வந்தா அது இந்த படத்திற்கு மிகப்பெரிய பேஜாராக அமைந்திடும் என்று டைரக்டர் ஜெயம் ரவி சொல்லியிருக்கின்றார். கேமியோக்களால் படத்தை ஹிட் கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் ஜெயம் ரவி என் படத்திற்கு கேமியோலாம் வேண்டாங்க அப்படின்னு சொல்லியிருப்பது மிகப்பெரிய ஆச்சரியமாகத்தான் இருக்கின்றது. ஒரு டைரக்டருக்கு தெரியுங்க எந்த படத்தை இயக்கணும் இயக்கக்கூடாது என்று அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க குஷ்பு. சுந்தர் சி விஷால் கூட்டணியில் உருவாகக்கூடிய புருஷன் திரைப்படம் பயங்கரமான காமெடி படம். இந்த படத்தை இந்த வருஷமே நாங்க ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிரீத்தி அஸ்ரானி இவங்க நடிச்சிட்டு இருக்கும் கில்லர் திரைப்படம் ஆக்ஷன் கலந்த த்ரில்லர் படமாங்க. எல்லோரும் சொல்லுற மாதிரி நானும் டிஃபரெண்டான கதாபாத்திரத்தில் இந்த படத்தில் நடிக்கிறேன் என்று பிரீத்தி அஸ்ரானி சொல்லியிருக்கிறாங்க.